படத்துல ஹாரர் இருக்கு, காமெடி இருக்கு, ஃபேண்டசி எலிமெண்ட் இருக்கு, அட்வென்ச்சர் இருக்கு, இப்படிதான் போய்கிட்டே இருக்கு. ஆனா எதுவுமே வந்து நம்மளுக்கு ஒர்க் அவுட் ஆகல. கடைசியில பார்த்தா திடீர்னு பார்த்தா ஹிப்னாட்டிசம்ன்றாங்க. அதுவும் ஒரு அளவும் புரிய மாட்டேங்குது. இன்னும் உங்களுக்கு புரியல? அதான் நல்லா ஹீரோயினோட இப்பெல்லாம் காமிச்சாங்களே, நீங்க நோட்டீஸ் பண்ணல? ஓ, அதனாலதான் அது ஹிப்னோட்டிசமா? ஆமா, இப்போ நோட்டீஸ் ஹிப்னோட்டிசம். இப்ப இந்த சிறை படம் எல்லாம் பார்த்தோம்லன்னா, அதுல ஒரு சீன்லாம் பார்க்கும்போது ஆனா ரொம்ப லைவ்லியா இருந்துச்சுன்னா அப்படின்லாம் ஷேர் பண்ணுவோம்ல, அந்த மாதிரி எனக்கு இந்த படத்துல இல்லாத மாதிரி ரொம்பவே ஃபீல் ஆச்சு. ஆர்டிஃபிஷியலா இருந்துச்சு. ஆனா ஒரு சில சீனுக்குலாம் ச்சே நம்ம கொஞ்சம் அந்த இடத்துல லைவா இருந்திருந்தா நல்லா இருந்திருக்குமே அப்படின்லாம் தோணுச்சுங்க அந்த படத்துல. அப்படி என்ன சீனு? மாளவிகா மோகன் வராங்கல்ல, அதானே அந்த ஹிப்பு சீனு, அதெல்லாம் இருந்திருந்தா இன்னும் கொஞ்சம் கனெக்டிவா இருந்திருக்குமே அப்படின்னு தோணுச்சு. காஜி சாப், இது ராஜா சாப். ஆனா நல்லா இருந்துச்சு. மாளவிகா தானே. நான் கூட சீரியஸா தான் போய்கிட்டு இருக்கேன் அந்த சீனு. டக்குன்னு ஒரு இடுப்புல வந்து வளைவு சுழி எல்லாம் பாத்துட்டு இருப்பாப்ல. ஏன்பா அதெல்லாம் பண்ற அப்படின்னு போது அவங்களே சொல்லிப்பாங்க, ஹீரோயினுக்கு மூட மாத்துறாரு, பயத்துல இருந்து அவர் வேற மூடு கொண்டு போறாரு அப்படின்னு. அவங்க ஒரு ஆல்ரெடி தியேட்டர்ல இருந்தவள மூடு மாதிரி வெளியே போயிட்டு தியேட்டர்ல இருந்த எல்லாவனுக்கும் ஒரே மூடு தான். நீங்க படத்துல என்ன மூடு காமிச்சாலும் தியேட்டர்ல இருக்கிற எல்லாருக்கும் ஒரே மூடு தான், வெறுப்பு. ஏன்டா உள்ள வந்தோன்ற வெறுப்பு.